இந்த வீடியோ பாருங்களேன். பார்த்தா எத்தனை செம்பிளியர் மொத்தம் வச்சிருக்கீங்க? சும்மா ஒரு சின்ன வீடியோ பேட்டி எடுக்கலாம் தெரிஞ்சுக்கலாம்னு கேட்கறதுக்காக. ஆடு வளர்ப்பு பத்தி தெரிஞ்சு 60 ரூபாய் இருக்குதுங்க. ஒரு குட்டி என்ன ரேட்டுக்கு வாங்குவீங்க, என்ன ரேட்டுக்கு விற்பீங்க? ஒரு குட்டி வந்து 5000 ரூபா 6000 ரூபா 5000 ரூபா 6000 ரூபாய்க்கு வாங்குவீங்க. விற்கிறது 15000 ரூபா. கஷ்டப்பட்டு ஸ்கூல் பீஸ் காலேஜ் பீஸ் எல்லாம் கட்டி கடைசியில கணக்கு பார்த்தோம்னா 10 to 15 லட்சம் ரூபா வந்துருதுங்க. வேலைக்கு போனா 10,000 15,000 சம்பளமே கொடுக்குறாங்க. ஐயானுங்கிறாரு 60 ஆடு வளர்த்தே அந்த 60 ஆடு 120 குட்டி போட்டுச்சு அப்படின்னா 120 குட்டியை குட்டியா வித்தா அப்படின்னாலே ஒரு குட்டிக்கு 5000 வருமானம் போட்டா அப்படின்னாலே ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 6 லட்சம் ரூபா வருது. அப்ப அவருடைய வருமானம் ஒரு மாசத்துக்கு 50,000 ரூபா வருதுங்க. அதே அதை வளர்த்து வித்தா அப்படின்னா குறைஞ்ச வச்ச 10,000 ரூபாய்க்கு கேட்கலாம். அப்ப கணக்கு போட்டு பார்த்தா அப்படின்னா 10 லட்சம் ரூபாய்க்கு மேல வருமானம் வருது வருஷ வருமானம். அப்ப கிட்டத்தட்ட மாச வருமானம் 1 லட்சம் ரூபாய் பக்கமா வந்துருது. உண்மைதான்ல, கஷ்டப்பட்டு படிச்சு வேலைக்கெல்லாம் போனா 15,000 இருந்து 20,000 சம்பளம், ஆனா ஆடு வளர்த்தா இவ்வளவு லாபம். பட் இதுல இருக்கக்கூடிய ரியாலிட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதை அனுப்பிச்சு ஒரு நம்பர் நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஜாக்கிர் பாஷா சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணிருந்தாரு, இந்த மாதிரி கோட் ஃபார்மிங் ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி லாபகரமான பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உங்களுக்கு கோட் ஃபார்மிங்ல ஒரு 3 லட்சம் ரூபாய் இருந்தா போதும். இந்த 3 லட்சம் ரூபாயில என்ன பண்ணலாம், இந்த பிசினஸ் எப்படி ரிஸ்க் ஃப்ரீயா பண்றது, என்ன மாதிரி விஷயங்களை நீங்க கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பா டீடைலா சொல்றேன். வீடியோ மிஸ் ஆகாம இருக்க சேவ் பண்ணி இந்த மாதிரி வேற லெவல் ஐடியாஸ் ரெகுலரா தெரிஞ்சுக்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேசிக் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்பிளிட் அப் சொல்லிறேன். இதை தாண்டி ஒரு சில விஷயங்கள் இருக்கலாம், பட் இதுதான் மேஜர். ஒரு 1 ல இருந்து 1.5 லட்சம் ரூபாய்க்கு பத்தினா நீங்க பராமரிக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் ஒன்ஸ் இந்த ஷெட் நீங்க போட்டீங்கன்னா இந்த ஷெட்டுக்கான காஸ்ட் நீங்க கவர்மெண்ட் சைடுல இருந்து வாங்கிக்கலாம். அது எப்படின்றதையும் சொல்றேன். அந்த ஒரு 1.5 போனதுக்கு அப்புறம் மீதி இருக்கக்கூடிய ஒரு 1 லட்சம் ரூபாயில பெரிய ஆடா ஒரு 10 ஆடு வாங்கிக்கலாம். ஆவரேஜா 6 மாச குட்டி பாத்தீங்கன்னா 5000 இருந்து 6000 ரூபாய் ரேஞ்சில கிடைக்கும். பட் நீங்க ஆரம்பிக்கும் போது எந்த விதமான ரிஸ்க் இருக்க கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த கோட் ஃபார்மிங் ஃபுல்லா கத்துக்கிற வரைக்கும் பெரிய ஆடுகளை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. குட்டி ஆடுகளை வாங்குறத அவாய்ட் பண்ணுங்க. மெயினா இந்த ஆடு வளர்ப்புல இருக்கக்கூடிய பெரிய ரிஸ்க் என்னன்னு பாத்தீங்கன்னா நோய் தொற்று தான். அதுக்கான மெயின் காரணம் நீங்க தரையில வளர்க்கும் போது அதனோட யூரின் இந்த மழை பெய்யும் போது இருக்கக்கூடிய ஈரப்பதம் இது எல்லாமே சேர்ந்தாதான் அந்த ஆடுகளுக்கு அதிகப்படியான நோய்கள் வரதுக்கான காரணம். அதே நீங்க பராமரிச்சு பண்ணும்போது 70 இருந்து 80% உங்களுக்கு நோய் வரதுக்கான ஆப்ஷன் எல்லாத்தையுமே கட் பண்ணிடுறீங்க. அந்த ஆட்டை நீங்க ஒரு 6 மாசம் வளர்த்து எடையை கூட்டணும். இதுக்கு ஆகக்கூடிய தீவன செலவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் ஆகும். அப்படி எடையை கூட்டி விற்கும் போது உங்களுக்கு எந்த அளவுக்கு விலை போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பக்ரீத் திருவிழா டைம் ஃபோக்கஸ் பண்ணி வித்தீங்கன்னா உங்களால ஒரு ஆட்டையே 18,000 இருந்து 25,000 வரைக்கும் கூட விற்க முடியும். இல்ல நான் நார்மல் டைம்ல எல்லா மாசமும் நான் விற்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 15,000 இருந்து 18,000 வரைக்கும் உங்களால விற்க முடியும். அதே மாதிரி தாயாட சூஸ் பண்ணி வச்சிட்டீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு 2 வாட்டி வரைக்கும் குட்டி போடும். அந்த குட்டியை நீங்க வளர்த்து சேல் பண்ணலாம். இல்லனா அந்த குட்டியை நீங்க மத்த கோட் ஃபார்மிங் சேல் பண்ணி செமையா காசு பார்க்கலாம். இந்தியால மட்டும் இந்த கோட் ஃபார்மிங்கோட மார்க்கெட் சைஸ் பொறுத்த வரைக்கும் 40,000 கோடின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இதுக்கான டிமாண்ட் இருந்துட்டு தான் இருக்கு. இதை இன்னும் நீங்க டைரக்டா பட்ஜெட் வச்சு, அதாவது கறிக்கடை வச்சு நீங்க சேல் பண்ணீங்கன்னா உங்களோட லாபம் இன்னும் ரெட்டிப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.